ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு காமுக்கு சிவன் சக்தி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அழகுனாவே பார்த்தோன்னா நம்ம ஞாபகம் வரது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப பட்டாம்பூச்சி. நாங்கள் ஒரு பிளேஸ்க்கு போயிருந்தோம். அந்த இடத்துல பார்த்தோன்னா சரியான பட்டாம்பூச்சி ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ அதை பார்த்தோன்னா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணோம் அப்படின்றதுக்காக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தோன்னா பார்த்துட்ருப்பீங்க ஒரு செடி. அந்த செடி ஃபுல்லாக பார்த்தோன்னா பட்டாம்பூச்சி தான். ஸோ இதை தவிர்த்து பார்த்தோன்னா அங்கே மேலே எல்லாமே நிறைய பார்த்தோன்னா பறந்துட்டு இருந்துச்சு. அந்த பட்டாம்பூச்சி நம்ம கலைச்சி விட்டனாலுமே திருப்பி பார்த்தோன்னா அந்த செடியில் தான் உட்காந்துக்குது. ஓகே, அந்த செடியும் அந்த பட்டாம்பூச்சி இருக்கிற அந்த வியூஸ் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த செடி என்ன செடின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, இப்போ நான் மதிய டைமு. ஸோ மதியத்தில் பார்க்குறப்பவே இவ்வளோ பட்டாம்பூச்சி இருந்தது. ஈவினிங் பார்க்குறேன், ஈவினிங் போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு ஈவினிங்குமே பார்த்தோன்னா இவ்வளோ பட்டாம்பூச்சி இருக்குது. ஸோ அந்த செடியில் பார்த்தோன்னா அவ்வளோ பட்டாம்பூச்சி பார்த்தோன்னா எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த செடி நான் உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன். இந்த செடி என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இந்த பட்டாம்பூச்சியை ரசிச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செடியில் பார்த்தோன்னா நல்லா அழகாக பறந்துட்டுருக்கு. இது பார்த்தோன்னா இப்போ வெளியவும் பார்த்தோன்னா அழகாக பறக்கிறது பார்த்தோன்னா நான் உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், ஒவ்வொரு பட்டாம்பூச்சியுமே அவ்வளோ அழகாக பார்த்தோன்னா இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me now. I wanna wake up with you in the morning. Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me now. I wanna wake up with you in the morning. Turn this room, turn it to an ocean. Let me float around. Eyes closed, like we're dreaming even when we're not. You and me got a whole other meaning, I don't know how. You and me just know how it feels when we're falling in love. Say what you wanna say to me now. I wanna wake up with you in the morning. Show me there's nothing fake to me now. I wanna wake up with you in the morning. Say what you wanna say to me now.